தொலைக்காட்சி, குளிர்சாதன பெட்டி, கேஸ் அடுப்பு, ஏர் கூலர் ஆகியவற்றுக்கு நட்சத்திர தர குறியீடு பெறுவதை மத்திய அரசு கட்டாயமாக்கி இருக்கு. மின்சார சீலிங் ஃபேன், எலக்ட்ரிக் வாட்டர் ஹீட்டர், வாஷிங் மிஷின், ஏசி போன்றவற்றிற்கு நட்சத்திர குறியீடு பெறுவது ஏற்கனவே கட்டாயமாக்கப்பட்டிருந்த நிலையில டிவி, ஏசி, கேஸ் அடுப்பு, ஏர் கூலர் ஆகியவற்றுக்கும் கூட பொருட்களுக்கு நட்சத்திர குறியீடு பெறுவது நிறுவனங்களுடைய விருப்ப தேர்வா இருந்துச்சு. தற்போது தொலைக்காட்சி, குளிர்சாதன பெட்டி, கேஸ் அடுப்பு, ஏர் கூலர் ஆகியவற்றுக்கு நட்சத்திர தர குறியீடு பெறுவத மத்திய அரசு கட்டாயமாக்கி இருக்கு. கட்டாய நட்சத்திர குறியீடு பட்டியல் அவ்வப்போது மாற்றியமைக்கப்படுவது வழக்கம். பொருட்களுடைய எரிசக்தி திறனை மேம்படுத்துறதுக்காகவே இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதா மத்திய அரசு விளக்கம் கொடுத்திருக்கு. பொருட்களுடைய எரிசக்தி திறனை உணர்த்தும் இந்த தரக்குறியீடானது டீப் பிரீசஸ், டிரான்ஸ்பார்மர்கள் மற்றும் சோலார் இன்வெர்ட்டர்களுக்கும் பொருந்தும்னு பிஇஇ என்னும் எரிசக்தி திறன் அமைப்பு தெரிவிச்சிருக்கு.